ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிம்பிள் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சேம் டைம் நம்மளுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே இதிலிருந்து கிடைக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். இந்த ஹெல்த்தியான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நைட்டு ஊற வச்சுருங்க. அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டோன்னா காலையில் நல்லா ஊறி வந்துடும். இந்த ஊறின கடலையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதையே நம்ம முளைக்கட்டி கூட நம்ம எடுத்துக்கலாம். முளைக்கட்டி எடுத்தால் கூட இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நியூட்ரிஷன்ஸ் இதில் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ முளைக்கட்டாமல் இப்படி தான் நம்ம எடுத்துருக்கோம். இதை எடுத்துடலாம். நான் சர்விங் பிளேட் மாற்றிடுறேன். ஒருத்தருக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு எடுத்தாலே போதும் ஒரு நாளைக்கு. நியூட்ரிஷன் ப்ரோட்டீன் இதிலேருந்து நிறைய நமக்கு கிடைக்கும். அடுத்து டேட்ஸ் எடுத்துருக்கேன். டேட்ஸ்லேருந்து ஒரு 2-3 நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். 3 டேட்ஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். 3 நம்மளுக்கு ஜாஸ்தி தான், இது போதும். அடுத்து கொஞ்சமாக சால்டட் பிஸ்தாஸ் எடுத்துக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சேர்த்த மாதிரி இருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இளநீ தேங்காய் எடுத்துருக்கேன். இளநீ தண்ணியை குடிச்சிட்டு உள்ளே இருக்கிற தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாதி தேங்காய் உங்களுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கோங்க. எனக்கு பாதி போதும், அதனால் நான் பாதி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி சேர்த்துடலாம். அடுத்து ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துருக்கேன். இதையும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பிளேட் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இதோட நம்ம ஏதாவது ஜூஸ் ஒன்று செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். இதே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இதே சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். சேம் டைம் ஈஸியாக இதில் இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் பாடி அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. காலையில் நேரத்தில் எடுக்கிறதுனால கொஞ்சம் லிக்யூடாகவும் இன்னும் எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு ஜூஸ் நம்ம இதோட சேர்த்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பீட்ரூட்டும் கேரட்டும் சேர்த்து ஒரு ஜூஸ் ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன். பாதி பீட்ரூட்டும் 3 கேரட்டும் சேர்த்து செஞ்சு வச்ச ஜூஸ். இதில் ஒரு 2-3 சொட்டு லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. இல்லாட்டி இஞ்சி சேர்த்துக்கலாம், புதினா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தமாக சேர்த்துக்கோங்க. நாளைக்கு ஒரு 3 ட்ராப்ஸ் அளவுக்கு லெமன் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இது சர்விங் டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ஈஸியாக நம்ம செஞ்சு எடுத்தாச்சு. சாப்பிட்றதுக்கு உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான காலை உணவு எடுக்கும்போது நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இந்த ஒரு உணவுலேருந்து காலையில் நம்மளுக்கு கிடச்சிரும். அடுத்து மத்தியானம் நீங்கள் இயற்கை உணவு எடுத்துக்கலாம், இல்லை சமைச்ச சாதம் எடுத்துக்கலாம், குக்கிங் ஃபுட் எடுத்துக்கலாம். அது நம்ம இஷ்டம்தான். ஆனால் ஒரு நேரமாவது இந்த மாதிரி உணவு எடுக்கிறதுக்கு எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி காம்பினேஷனில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for watching. Thank you friends.